முன்ன எல்லாம் இந்த வாஷிங் மிஷினில் துணி துவைக்கிறதே பிடிக்காது. கல்லில் வச்சு கையால் அரைச்சி நினைச்சாதான் திருப்தியாக இருக்கும். மிஷினில் போட்டாச்சுன்னா நல்ல தண்ணியெல்லாம் பிணைஞ்சு கொடுக்கும் பார்த்தீங்களா. அது வந்து துணி சீக்கிரமாகவே காஞ்சிரும். அதுக்காகவே மிஷினில் போட்டு போட்டு பழகியாச்சு. அது மட்டும் இல்லை, இப்போ எல்லாம் கையால் துவைச்சிட்டு இருக்கிறதுக்கு நேரமும் இல்லை. மிஷினில் தூக்கி போட்டாச்சுன்னா ஒரு அரை மணி நேரத்தில் எல்லா துணியும் நல்லா துவைச்சு பிணைஞ்சு கொடுத்துரும். கொஞ்ச நாள் முன்னாடி ஓடிட்டு இருந்த மிஷின் திடீர்னு நின்றுச்சு. என்னன்னு பார்த்தாச்சுன்னா ஸ்பைடர் நாசம் ஆயிட்டு இதை வந்து வாங்கி போட்டு இப்போ வந்து சரி பண்ணியாச்சு. முன்னாடி இதை பற்றி ஷார்ட்ஸில் போட்டிருந்தேன். எங்கே சர்வீஸ் பண்ணீங்க டீட்டெயில் சொல்லுங்கனால 2-3 கமெண்ட் வந்திருந்து. இது பார்த்தீங்கன்னா செல்ஃப் சர்வீஸ் தான், ஹஸ்பண்ட் தான் பண்ணாங்க. இது வாங்கி 8 வருஷம் ஆச்சு. இது 2வது வாட்டி ஸ்பைடர் மாத்திரம். எங்கள் வீட்டில் இந்த மிஷின் வந்து கொஞ்சம் அதிகமாகவே ஓடுங்க. என்னன்னா 6 பேர். அது போக நம்ம வந்து பெட்ஷீட்ஸே மாதத்துக்கு குறைய வாட்டி ஓட்டுவோம். என்ன பொறுத்தளவில் இந்த வாஷிங் மிஷின் பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு ரொம்ப உதவியாக இருக்கக்கூடிய ஒரு ப்ராடக்ட். ஆனால் செலவுமே இருக்கு, இல்லாமல் இல்லை. உங்களில் யாரெல்லாம் அதாவது ஃபினான்ஷியல் சுச்சுவேஷனை தாண்டி இனிமேல் வாஷிங் மிஷின் யூஸ் பண்ணாமல் இருக்கீங்கன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். பை.